जगत्पते गोपेश गोपिका कांता राधा कांत नमस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ओं विष्णुपदाय कृष्णप्रष्टाय भूतले श्रीमद् भक्तिवेदान्त स्वामिनेति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम हरे राम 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 हरे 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 कृष्णा कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम हरे राम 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 हरे हरे हरे। हरे जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंद जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंद। हरे कृष्णा। Yes, Prabhu, you can share. 87 Mataji, 17th chapter la 87. Thank you Mataji. ஹரே கிருஷ்ணா. மொத்தம் 200 நிறைய இருக்குன்னு நினைக்கிறேன் இந்த சாப்டர். இது ஃபுல் சமரி. हरे कृष्णा। हे सबलीलाकारे साक्षीर नंदना अन्य लोक नाही जाने वीना भक्त गना। हरे कृष्णा। ये सब लीला करे सचिर नंदना अन्य लोक नहीं जाने विनय भक्ति गणा। Translation: These are confidential pastimes of the son of Sachi. Other than devotees, no one knows of this incident. Perfect. Mom. Non-devotees cannot believe this incident, yet the place where the tree grew still exists in Mayapur. It is called Amaragata or Gata. Hare Krishna Mataji. சச்சியோட பாஸ்ட் டைம்ஸ் வருது. அதாவது டிவோட்டிஸ் தவிர நிறைய பேருக்கு தெரியாது. அதனாலதான் அவங்க வந்து இது கூட மூடிட்டு தான் இருப்பாங்க. சோ அதை பத்தி பார்க்க போறாங்க. ஹரே கிருஷ்ணா. हे माता 12 मासा कीर्तन वशानी अम्र महोत्सव प्रभु करे दिन दिने। हरे कृष्ण माताजी। ये मद 12 मासा कीर्तन वसाने आम्र महोत्सव प्रभु करे दिने दिने. இவ்விதமாக தினமும் மகாபிரபு சங்கீர்த்தனம் புரிந்தார். சங்கீர்த்தனத்தில் இறுதியில் மாம்பழம் உண்ணும் விழா 12 மாதங்கள் நாள்தோறும் நிகழ்ந்தது. பொருளுரை: கீர்த்தனத்தின் இறுதியில் பிரசாதம் விநியோகிப்பது ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் கொள்கையாகும். அதுபோலவே கிருஷ்ண பக்தி இயக்கத்தின் உறுப்பினர்களும் கீர்த்தனத்திற்கு பின்னர் அதில் கலந்து கொண்டவர்களுக்கு சிறிது பிரசாதம் வழங்குதல் அவசியமாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ சைத்தன்ய மகாபிரபு வந்து பிரசாதம் வந்து கொடுக்குறாரு கீர்த்தனா பர்ஃபார்ம் பண்ற வரைக்கும். அதனால கிருஷ்ண கான்சியஸ் மூவ்மெண்ட் வந்து என்னன்னா, நம்ம பிரசாதம் வந்து ஜென்ரலா கீர்த்தனுக்கு அப்புறம் ஜென்ரலா வந்து, அதாவது நம்ம எல்லாமே நாக்கு வந்து ஸ்ரவணம், காது ஸ்ரவணம், நாக்கு வந்து பாடுறது, கிருஷ்ண கீர்த்தனை ஏன்னா பாடுறது ஒண்டி இல்ல, பேசுறது கூட. அது ஒண்டி இல்லாம பிரசாதம். ஏன்னா பேசாதவங்களுக்கு ஈஸியா நம்ம போக முடியாது பிரசாதம் மூலமா. அதனால பிரசாதம் வந்து இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். ஹரே கிருஷ்ணா. कीर्तन करीते प्रभु आयला मेघ गना आपना आछाया कैला मेघ निवारणा. कीर्तन करीते प्रभु आइल मेघ गण आपन इच्छाय கைல மேக நிவாரண. தம்முடைய சுய ஒருமுறை சைத்தன்ய மகாபிரபு
கீர்த்தனம் செய்து கொண்டிருக்கையில் வானில் மேகங்கள் கூடின. பகவான் தமது சுய விருப்பத்தினால் மழையை பொழிவதிலிருந்து அவற்றை உடனே நிறுத்தினார். பொருளுரை. இது தொடர்பாக ஸ்ரீல பக்தி வினோத தாக்கூர் பின்வருமாறு கூறுகிறார். ஒரு முறை சைத்தன்ய மகாபிரபு கிராமத்திலிருந்து சற்று தொலைவில் சங்கீர்த்தனம் செய்து கொண்டிருந்தார். அப்போது சில மேகங்கள் தலைக்கு மேல் தோன்றின. பகவானின் பரம இச்சையினால் மேகங்கள் கலைந்து செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டன. அவையும் அவ்வாறே செய்தன. அந்த சம்பவத்தின் காரணத்தினால் அந்த இடம் இன்றும் கூட மேக ரசர என்று அறியப்படுகிறது. இவ்விடம் முன்பு பேலபுரியா என்ற கிராமத்தின் ஒரு பகுதியாக இருந்தது. தற்போது கங்கையின் பாதை மாறிவிட்டதால் தாரணவாசா எனப்படும் கிராமத்தில் அமைந்துள்ளது. ஸ்ரீ லோச்சனதாச தாக்கூரின் சைத்தன்ய மங்கள மத்திய காண்டமும் இச்சம்பவத்தினை எடுத்துரைக்கின்றது. ஒரு முறை மாலை வேளைகளில் மேகங்கள் தலைக்கு மேல் கூடி இடி இடித்து அச்சமூட்டிய போது எல்லா வைஷ்ணவர்களும் மிகவும் அச்சம் கொண்டனர். பகவான் தமது திருக்கரங்களில் கரதாளங்களை எடுத்து ஹரே கிருஷ்ண மந்திரத்தை பாடத் தொடங்கினார். மேலுலகில் உள்ள தேவர்களை வழி நடத்துவது போல வானத்தை நோக்கி பார்த்தார். அதனால் கூடியிருந்த மேகங்கள் அனைத்தும் கலைந்து சென்றன. வானம் தெளிவாகியது. நிலா எழுந்தது. ஆனந்தமும் திருப்தியும் அடைந்த தமது பக்தர்களுடன் பகவான் மிக்க மகிழ்ச்சியுடன் நடனமாடத் தொடங்கினார். ஹரே கிருஷ்ணன். ஹரே கிருஷ்ணா. என்ன சொல்றாங்கன்னா, அப்ப வந்து அவர் பண்ண உடனே அந்த சங்கீத கிளவுட்ஸ், ஏன்னா யக்னத்துல வந்து மிகப்பெரிய யக்னம் என்ன, மழைதான், ரைட்? இந்திரா பிளஸ் பண்றது. ஏன்னா யக்னமே வந்து மீன் வந்து நம்ம கிருஷ்ணர் யக்னா, பட் இந்திரரையும் யக்ன புருஷான்னு சொல்லுவாங்க, மினி புருஷா. சோ அது வந்து மழை வந்தா ஃபுல்லா அந்த கீர்த்தனை ஸ்பாயில் ஆயிடும்னு சொல்லிட்டு அவர் அந்த மழையை நிறுத்தி வைக்கிறாரு அப்படின்னு சொல்லிதான் சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. அதனால்தான் மேகச்சாரா அந்த பேரு வந்துச்சு அதுக்கு. ஹரே கிருஷ்ணா. ஏகதின பிரபு ஸ்ரீ வேச்சாரா திலா பிருஹத் சஹஸ்ர நாம பாதா சுனீதமனை ஹைலா. ஏகதின பிரபு ஸ்ரீவாசாரே ஆக்ஞாதிலா பிருஹத் சகஸ்ரநாம படே சுனித மனஹைலா. ஒரு நாள் பிருஹத் சகஸ்ரநாமத்தினை, பகவான் விஷ்ணுவின் 1000 நாமங்களை கேட்க விரும்பிய பகவான் அதனை படிக்கும்படி ஸ்ரீவாச தாக்கூருக்கு கட்டளையிட்டார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சோ நம்ம லக்ஷ்மி விஷ்ணு சஹஸ்ர மாதிரி பிருஹத் சஹஸ்ர நாமா அப்படின்னு 1000 பேர் இருக்கு, அதை படிக்க சொல்றாரு அவர். அது என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. பாதிதே ஆயிலா ஸ்தானே நரசிம்மேரா நாமா சுனியா ஆவிஷ்டா ஹைலா பிரபு கௌர தாமா. படித்தே ஆயில சர்வே நரசிம்மரநாமா சுனியே ஆவிஷ்டா ஹைலா பிரபு கௌரன் Dhamma. Translation. As he read the thousands names of the Lord in due course, the holy name of Lord Narasimha appeared. When Chaitanya Mahaprabhu heard the holy name of Lord Narasimha, he became fully absorbed in thought. Perspective. The Chaitanya Mangala Madhya Kanda described this incident as follows. Srivasa Pandita was performing the Shraddha ceremony for his father, and he, as is customary, he was hearing the thousands name of Lord Vishnu. At that time, Gaurahari Lord Chaitanya appeared on the skin, and he also began to hear the thousands name of Vishnu with full satisfaction. When he thus heard the only name of Lord Narasimha, Lord Chaitanya became absorbed in thought, and he became angry like Narasimha Prabhu. In his angry mood, his eyes became red, his bloodly hairs stood on end, all the parts of his body trembled, and he made a
thundering sound, all of a sudden he took up a club, and people become greatly afraid, thinking we do not know what kind of offense we have now committed. But then Sri Chaitanya Mahaprabhu adjusted his thoughts and sat down on his seat. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா. ஸோ நரசிம்மா பேர் வருது. வந்த உடனே அவர் வந்து ரொம்ப நரசிம்மாவோட பேர் வந்த உடனே அவருக்கு சமக்கம் மூட் வந்துட்டு நரசிம்மரோட அவதாரம் எடுக்கிறாரு. பேசிக்லி நான் சொன்னோம் இல்லையா, நம்ம எப்படி ராமரோட அவதாரம் எடுக்கிறாரோ அந்த மாதிரி நரசிம்மரோட அவதாரம் எடுக்கிறாரு அப்படின்றது. ஸோ உடனே அந்த எல்லாம் எடுத்துட்டு அவங்க ரொம்ப பயந்துட்டு இம்மீடியட்லி வந்து அவர் நரசிம்ம அவதாரம் எடுத்ததை பார்த்து இவங்க எல்லாம் நினைக்கிறாங்க, ஐயோ நம்ம என்ன தப்பு பண்ணோமோ, அவர் கோவம் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி அதுல வந்து உடனே ஒரு அது புரிஞ்சுக்கிட்ட உடனே அவர் அமைதி ஆயிட்டு மறுபடியும் அவர் வந்துட்டாரு. சொல்லுங்க மாதிரி. ஒண்ணும் இல்ல, அந்த சிரார்த்தம் பண்ணும்போது விஷ்ணு சஹஸ்ரநாமம் படிக்கிறது மரபுன்னு போட்டிருக்கு. அதான் அப்படியா மாதாஜி? அர்த்தம் சொல்லுங்க. இது சாதம் படிச்சு மாதாஜி உங்க சிரார்த்தம் அப்பாவுக்கு பண்றப்ப சிரார்த்தம் பண்ணும்போது ஸ்ரீவாச தாக்கூர் அவங்க அப்பாவுக்கு சிரார்த்தம் பண்ணும்போது விஷ்ணு சஹஸ்ரநாமம் படிக்கிறது வந்து மரபுல இருக்கு அப்படின்னு இல்ல அந்த வேர்டிங் வருது. எங்க அது வந்து காட்டுது? மாதாஜி நான் சொல்லட்டுமா? இதுல வருது சிரார்த்தம் மாதாஜி. பண்றப்ப அதுல சில இதை மட்டும் அந்த விஷ்ணு சஹஸ்ரம் ஃபுல்லா சொல்ல மாட்டாங்க. அந்த சாஸ்திரிகள் வந்து அந்த சிரார்த்தம் எள்ளு இதெல்லாம் இல்ல எங்க செய்யறப்ப இருக்கு? இந்த பிண்டம் இந்த பேரால தான் இருக்கு மாதாஜி. உள்ளுரையில எனக்கு ஒரு வருது செகண்ட். மாதாஜி. Describe the incident as follows. Srivasa Names Paramahansa of was Vishnu. performing one second, performing Shraddha ceremony for his father as a customary. He was hearing thousands name of Vishnu. Okay. At that time, Gaurahari appeared in the scene and he began to hear the 1,000 names of Vishnu. Yeah, correct. Vishnu Sahasranamam. அதேதான் பிருஹத் பாகவதம். ரெண்டுமே ஒண்ணுதா? I mean, அதுல இருக்கிறது. When he just heard the holy name of... இல்லை, சொல்லக்கூடாதுன்னு சொல்றீங்களா? எனக்கு first... இல்ல பிரேமா மாதாஜி ஒரே ஒரு செகண்ட் வெயிட் பண்ணுங்க. அவங்க மல்லிகா மாதாஜி என்ன சொல்றாங்க நான் புரியல, ட்ரை பண்றேன். மல்லிகா மாதாஜி சொல்லுங்க. அதான் விஷ்ணுவோட 1000 நாமங்களை படிக்கிறது வழக்கம்னு போட்டிருக்கு. அப்படின்னா வழக்கமா செய்யணுமா அப்படிங்கறது கேக்குறேன். வேற ஒண்ணும் என்ன மாதாஜி, அந்த டைம்ல எல்லாம் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. ரைட், விஷ்ணு சஹஸ்ரநாமம் படிப்பாங்க, பகவத்கீதா. இன்னைக்குதான் நம்ம வந்து ஒரு இது கேட்டுட்டு இருந்தேன். இன்னைக்கு வந்து பக்கத்து வீட்டுல ஒருத்தர் செத்துட்டாருன்னா நமக்கு தெரியவே தெரியாது. 2 மாசம் எங்க போயிட்டாரு, எங்க போனாருங்க, செத்து போயிட்டாருங்க. ஏன்னா எல்லாத்துக்குமே ஆம்புலன்ஸா வருது. ரைட், ஆம்புலன்ஸ் வருது, நேரா கிரிமட்டோரியம் போகுது, அங்க பேர்ன் பண்ணிட்டு நம்மளுக்கு நீட் பார்சல்ல என்ன சொல்லுவீங்க அஸ்தி வருது. அதை வந்து நம்ம ஃபிளைட்ல போய் எங்கேயாவது கரைச்சிடுறோம். நல்லா இருந்தா இது பண்றோம். முன்ன ஆக்சுவலா ப்ராசஸ் என்ன, நம்ம இறந்த உடனே ரைட் எல்லாரும் உட்காந்து எதுக்கு விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்றாங்கன்னு சொல்றதுக்கு சொல்றேன். அவர் வந்து இறந்து போறப்போ அந்த ஆத்மா அதை சுத்தி இருக்கும். ரைட், உடனே டபக்குன்னு போயிடாது. அங்க இருக்கும் அந்த ஹேங்கரிங் இருக்கும், பியூரிஃபிகேஷன் ஒண்ணு. ரெண்டாவது, இறந்து போனா சுத்தி இருக்கிறவங்க அந்த வருத்தத்துல இருப்பாங்க. அப்ப வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு, பாஸ் இது எல்லாருமே விஷ்ணு கிட்ட போய் சேரணும், அதுதான் ஆப்ஜெக்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு நிஜம் புரிஞ்சுக்கிட்டா நம்ம வந்து எல்லாருமே வருத்தப்படுவோம். அர்ஜுனா கூட வருத்தப்பட்டாரு. அந்த ரியாலிட்டி சொல்றதுக்கு இதெல்லாம் ஒரு ப்ராசஸ் மாதிரி. விஷ்ணு சஹஸ்ரநாமம், பகவத்கீதா, பாராயணம், அப்புறம் வந்து சுடுகாடு வரைக்கும், சுடுகாடுல கூட போய் சாண்ட் பண்ணி அனுப்புவாங்க. ஏன்னா அந்த உடம்புக்கு மரியாதை இல்லை. அது மெயினா அந்த உடம்பு எப்படி இருந்தாலும் வேஸ்ட் தான். ஆனா ஏன் அது நடக்குதுன்னா அந்த சுத்தி இருக்கிறவங்களுக்கும் புரியும் ரியாலிட்டி. ஓகே, நம்ம நிலைமையும் இதுதான் ஒரு நாள். இன்னொரு ஃபீலிங் என்னன்னா, அட்லீஸ்ட் நம்ம கிருஷ்ணா கான்சியஸ்லயோ இல்ல விஷ்ணு கான்சியஸ்ல இருந்தோம்னா நம்மளுக்கு நம்மளே மறந்தாலும், நிறைய பேருக்கு அந்த ஃபியர் வரும் இல்லையா, எனக்கு அல்சைமர் வந்தா நான் கிருஷ்ணரை மறந்துடுவேன். அல்சைமரே வந்தாலும் கிருஷ்ணரை மறக்காம இவங்க பார்த்துப்பாங்க அப்படின்ற நம்பிக்கையும் கான்ஃபிடன்ஸும் வரும். கூட யாராவது வந்தாங்கன்னா, லாஸ்ட் வீக் நேற்று பேசணும் இல்லையா, கூட யாராவது வேணும் மாதாஜி, வெளில போனாலும் அதே தான் நினைச்சு பாருங்க. ஆனா பிறக்கிறதும் தனியா வரும், போறதும் அப்ப எவ்வளவு கஷ்டமா இருக்கும். இது வந்து இறந்தவங்களுக்கு கூட தெரியாது, ரைட், சுத்தி இருக்கிறவங்களுக்கு. ஸோ ஆஸ் அ ப்ராசஸ் மல்லிகா மாதாஜி எல்லா ஸ்லோகங்களுமே பண்ணுவோம். இந்த ஸ்லோகம் இல்ல அந்த ஸ்லோகம் இல்லைன்றது வந்து கன்காக்ஷன். எதுக்குன்னா, எனக்கு எங்க ஆண்டி கூட சொன்னாங்க, பெல் அடிப்போம் இல்லையா, நீ பெல் அடிக்க கூடாது. எனக்கு வந்து யாரோ ஒரு பூஜாரி சொன்னார் வந்து பெல் அடிக்கவே கூடாது லேடிஸ் அப்படின்னு. யார் சொன்னாங்க பெல் லேடிஸ்? எங்கேயுமே அந்த மாதிரி ஒண்ணு இல்லை. இன்ஃபேக்ட் பெல் அடிக்கிறது வந்து ரொம்ப புனிதமான ஒரு செயல். ஆனா 2 விஷயம் என்னன்னா, கோயில் மணி அடிக்கிறதுக்கு 2 குவாலிட்டி இருக்கு. ஃபர்ஸ்ட், அந்த மணி வந்து நம்மளுக்கு ஹைட் எத்தாது. ஏன்னா முன்னெல்லாம் ரொம்ப ஹைட்ல இருக்கும், அதனால அவங்களே வந்து மேலே ஏறி அடிப்பாங்க. நம்ம அது பண்ண முடியாது. 2வது, செம்ம வெயிட் அது. ஸோ கீழே இருந்தாலும் இப்ப இருக்கிற குட்டி மணி எல்லாம் இல்ல, அது அவ்வளோ ஃபோர்ஸ். ஆனா அந்த பெல் அடிச்சா எல்லாருக்கும் அது கிருஷ்ணர் ஞாபகம் வரும் எங்க இருந்தாலும். ரைட், இன்டைரக்டாவோ டைரக்டாவோ தூங்கிட்டு இருந்தா கூட ஹியரிங் படிச்சோம் இல்லையா, அதனால அது அப்படி தட்டி எழுப்புற ஒரு நல்ல ஒரு செயல் எப்ப வேணா பண்ணலாம்.
சோ விஷ்ணு சஹஸ்ரநாமத்துல கூட இது பண்ணணும் இது பண்ணக்கூடாதுன்னு ஒண்ணு இல்லை. எதுவா இருந்தாலும் விஷ்ணு பொறுத்த வரைக்கும் அந்த கண்டிஷன்ஸ் இல்லவே இல்லை. நம்ம எது வேணா பண்ணலாம். பகவத்கீதாலையும் இந்த ஸ்லோகம் பண்ணணும் பண்ணக்கூடாது இல்ல. ஏன்னா இது எல்லாமே பாகவதா இதுல வருது. பஞ்சராத்திரிகா விதியில உண்டிதான் உங்களுக்கு வந்து இது இருக்கும். அதாவது குளிக்காம கோயில் போகக்கூடாது, 12 நாள் கோயில் போகக்கூடாது, இதெல்லாம் இருக்கே தவிர பாகவத விதி படி பகவத்கீதா படிக்கிறதோ அந்த ஸ்லோகங்கள் சொல்றதோ நம்மளுக்கு எந்த ரெஸ்ட்ரிக்ஷனுமே இல்லை. கிளியரா மல்லிகா மாதாஜி? தேங்க்யூ மாதாஜி, கிளியர் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச். மாதாஜி நான் ஒண்ணு சொல்றேன். இந்த பகவத்கீதையில இருக்கிற படிக்கிற பேரு தான் ஃபுல்லா விஷ்ணு சஹஸ்ரநாமம் மாதாஜி. நம்ம அதுக்கு என்ன சான்ஸ்கிரிட்ல இருக்கிறதுனால புரியாம இருக்கு. பகவத்கீதையில இருக்கிற பெயர்கள் தான் அதுல 1008 வருது மாதாஜி. பட் அதுல வர்ற மாதிரி தெரியல. மீனிங் இப்ப படிச்சிட்டு இருக்கேன் மாதாஜி. நானு ஃபுல்லா அந்த பகவத்கீதையில இருக்கிற மீனிங் தான். மீனிங் தெரியாம இத்தனை நாள் படிச்சிட்டு இருந்தேன். இப்ப மீனிங்கோட தெரிஞ்சு படிக்கிறப்ப ஃபுல்லா பகவத்கீதை படிச்சாக்க அதுல மீனிங் நம்ம இப்ப புரிஞ்சுக்கலாம். பகவான் நானும் 10 நாள் முன்னாடி இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் வாங்கி வச்சிருக்கேன். நான் ஒரு ரவுண்ட் அடிக்கிறேன் மீனிங். என்கிட்ட இதுவும் இருக்கு மாதாஜி. அது வியாக்கரணமோ இல்லவோ இல்ல, வியாக்கரணம்னா இலக்கணம், அர்த்தம் மீனிங் வச்சிருக்கேன். வெரி நைஸ். ஃபுல்லா பகவத்கீதை படிச்சாக்க அது படிச்ச மாதிரி ரெண்டுமே ஒண்ணுதான். அண்ட் ரெண்டாவது எல்லாருமே வந்து படிக்கணும், ரொம்ப முக்கியம். ஏன்னா ஸ்லோகம் இந்த தப்பு நான் கூட பண்றேன். சம்டைம் கடகடன் ஸ்லோகம் சொல்லுவோம், அதோட மீனிங் என்ன நம்ம தெரிஞ்சுக்காமலே நம்ம பண்றோம். ஸ்டில் ஸ்பிரிச்சுவல் தான், பட் மீனிங் சொல்லி கொடுக்க யாருமே இல்ல மாதாஜி. அப்பெல்லாம் இத வேணா சொல்லி கொடுத்தாங்க, மீனிங் எல்லாம் சொல்லி கொடுக்கல. சான்ஸ்கிரிட் மாஸ்டர் கூட சொல்லி தரல. இப்பதான் தனியா நம்ம படிக்கிறப்ப அது இல்ல. ஜெனரலா சொல்றேன், அப்படி இருந்தாதான் நம்மளால வந்து கனெக்ட் பண்ண முடியும். இல்லன்னா தப்பு இல்ல, பட் நம்மளால என்ஜாய் பண்ண முடியும். இவ்வளவான ஆச்சரியமா இருக்கு மாதாஜி. இவ்வளவு இருக்கா அப்படின்னு இப்ப படிக்க படிக்க அப்படி ஆச்சரியமா இருக்கு. இதை இத்தனை நாள் மிஸ் பண்ணிட்டேன். ஹரே கிருஷ்ணா. நாங்க எல்லாமே ரெஃபரன்ஸ் கதைகள் எல்லாம் நம்ம ஏற்கனவே பகவத்கீதை பாகவதத்துல படிச்ச கதைகளையும் சொல்லி தரலாம் மாதாஜி. கதையுமே நல்லா புரியுது. யார் சொல்லுவாங்க கதை? எங்களுக்கு பகவத்கீதை படிச்சதுனால கிளாஸ் பகவத்கீதை படிச்சது எவ்வளவு யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு. ஆமா, பகவத்கீதா புரிஞ்சாதான் இது புரியும். என்னன்னா இல்ல இது புரிஞ்சா அது புரியும். ஏதாவது ஒண்ணு வந்து ஸ்ட்ராங்கா இருக்கணும்னா நம்ம பேஸ் வீக். ஹரே கிருஷ்ணா. பகவத்கீதை படிச்சா இப்ப புரியும் மாதாஜி. நாங்க எல்லாரும் ரிலேஷனா இருக்கு. அதை படிச்சா இது படிச்சு இது ரெண்டும் ஒரே கருத்து தான். பகவான் தான் கடைசியில. ரெண்டுமே அதே தானே மாதாஜி. விஷ்ணுவும் பகவத்கீதா வந்து விஷ்ணு இதே பாகவதம் கான்செப்ட் தான். விஷ்ணு சாஸ்திரம், விஷ்ணு சாஸ்திரம்ன்றது 1000 பேரு கிருஷ்ணர். இது வந்து அவரோட மீனிங்ஸ் என்னெல்லாம் பண்றாரு ரைட் அப்படின்னு. இங்க பகவத்கீதா அவரோட வார்த்தை, அவரே சொன்னது. ஸ்ரீமத் பாகவதம் அவரோட டிவோட்டிஸோட வாழ்க்கை. சோ திட்டத்திட்ட எல்லாமே லிங்க் ஆயிட்டுதான் இருக்கு. ஹரே கிருஷ்ணா. நரசிம்மாவேஷ பிரபு ஹதகடன்லன பாஷந்தி மாரிதேயா நாகரே தாயியா. நரசிம்ஹாவேஷ பிரபு ஹாதே கதலஜ பாஷனடி மாரிதே ஜாய நகரே தாயே. பகவான் நரசிம்ம தேவரின் பாவத்தில் சைத்தன்ய மகாபிரபு கையில் ஒரு கதாயுதத்தை எடுத்துக்கொண்டு எல்லா நாஸ்திகர்களையும் கொல்வதற்கு ஆயத்தமான முறையில் நகரத்தின் வீதிகளில் ஓடினார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அவ்வளவு பாவம். ஹரே கிருஷ்ணா. சோ நரசிம்மா மூட்ல என்ன சொல்றாருன்னா, சைத்தன்யா வந்து அவர் நரசிம்மாவே எடுத்துக்கோங்க, அவர் நரசிம்ம ரைட்டர். அவர் வந்து இங்க அங்க அந்த இதெல்லாம் கதா எல்லாம் தூக்கிட்டு அந்த அசுரர்களை கொலை பண்றதுக்கு கிளம்பிட்டாரு அவரு. நான் 2 பேருக்கு ஜீரோ டாலரன்ஸ் சொல்லலாம். ஒண்ணு வந்து நரசிம்மர் ரைட், வந்தாருன்னா நேரா வெட்டுதா. அதே மாதிரி இன்னொருத்தர் யாரு? பரசுராமர். அஃப்கோர்ஸ் பரசுராம் ஆல்சோ. அது 3வது. 2வது என்ன கேள்வி மாதாஜி? நான் கவனிக்கல. எனக்கும் புரியல. நரசிம்மா வந்து அதாவது டிவோட்டிஸ் கருணை, பட் அசுரருக்கெல்லாம் ஸ்கோப்பே இல்ல, நேரா வெட்டிடுவாரு நரசிம்மா. அதே மாதிரி இன்னொருத்தர் யாரு அப்படின்னா பரசுராம் சொன்னாரு. ஓகே பரசுராம் ஓகே. அப்புறம் இன்னொருத்தரும் இருக்காரு. ஹனுமான் சொல்லலாமா மாதாஜி? ஹனுமான் கோபத்துல தானே. நான் ஹனுமான் பத்தி வரவே இல்லை, நான் வந்து டிவோட்டிஸ் பத்தியே பேசுறேன்.
நம்ம கிருஷ்ணாவோட எக்ஸ்பான்ஷன் கிருஷ்ணர் அந்த லைன்ல பாத்தீங்கன்னா நேரா நேரா வந்து வெயிட் பண்ணாம வெட்டுறது இன்னொருத்தர். பல்ராம். ஹரிபோல், வெரி நைஸ். யார் சொன்னாங்க பல்ராம்னு? கலாராணி. கலாராணி மாதாஜி, வெரி நைஸ். Thank you. பலராம் வந்து ஸ்கோப்பே இருக்காது. ரோமஹர்ஷரை வைப்பாரு மாதாஜி. ரோமஹர்ஷர் இல்ல, எதுவா இருந்தாலுமே நீங்க அந்த டீமன்ஸ் கொலை பண்ணது பாருங்க. பல்ராம் பேட்டர்ன் எல்லாம் பாத்தீங்கன்னா 1 மணி நேரம் எல்லாம் இல்ல, எடுத்தேன் கவுத்தேன் ஸ்ட்ரீட் அடி, அவ்வளவுதான் தவிர வேற யாரா இருந்தாலும் ரைட். பிரலம்பாசுரா, அப்புறம் அந்த அந்த சாரி தேனுகாசுரா அண்ட் இன்னொன்னு வந்து அந்த குரங்கு டீமனுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க? கொரிலா மங்கில அந்த குரங்க துவின்றது வந்து அதாவது கொரிலா குரங்கு, அந்த குரங்கு அடிச்சது. இது எல்லாமே வந்து இப்படிதான் நடக்கும். எதுவுமே வந்து அதே மாதிரி ருக்மிணியோட அண்ணா எதுவுமே வந்து பெரிய ஸ்ட்ராட்டஜி எல்லாம் இல்ல. தென்னந்தர் போட்டு ஒரே மிதி, அவ்வளவுதான். ஒரு லீல அப்படின்னு சொல்லி லீன்றதுக்குள்ள லா முடிஞ்சிடும். அவ்வளவு ஃபாஸ்டா வருது. ஏன்னா அவர் வந்து அதுதான். அண்ட் இன்னொன்னு ஞாபகம் வச்சுக்கணும், ஏன் பல்ராம் கிட்ட கேர்ஃபுல்லா இருக்கணும்னா, பலராம் வந்து ஒரு டிசிஷன் எடுத்தா கிருஷ்ணர் இன்டர்ஃபியர் ஆகவே மாட்டார். அதனாலதான் நம்ம வந்து நித்யானந்தா சைத்தன்யா வந்து கொஞ்சம் சாஃப்ட்னு எதுக்கு சொல்றோம்னா, நித்யானந்தா ஸ்டாப் பண்ணுவாரு அவர் இன்னும். பட் பல்ராம் அப்ப வந்து நம்ம வந்து டோட்டலி பல்ராம் வந்து எல்லா ரூபமும் எடுப்பாரு. கோபிகளுக்கு வாத்சல்யம், அவங்க என்ன தப்பு பண்ணாலும் இது வரைக்கும் அவர் பலத்தை பத்தி பேசினதே இல்லை பாருங்க. பல்ராம் எங்கேயுமே வந்து அவர் கோவத்துல இப்படி கோபி எப்படி பண்ணாரு, யமுனா ஒண்டிதான் அந்த திமிர் காட்டின உடனே அவர் காட்டினாரு அந்த லெசன், தவிர வேற யாருக்கிட்டுமே அவர் வந்து ஃபோர்ஸ் யூஸ் பண்ணது இல்லை. ஆனா கிருஷ்ணரை கூட திட்டுவாரு, நீ இப்படி இன்சல்ட் பண்ணக்கூடாது ருக்மிணியோட அண்ணனை அப்படின்னு சொன்னோடனே அவர் வந்து ஓகே அப்படின்னாரு. சோ பல்ராம மோதிக்கிட்டோம்னா நம்மளுக்கு வந்து என்ன சொல்லுவீங்க, நம்ம யாரு காப்பாத்துவாங்க? கிருஷ்ணர் கிட்ட மோதினாவது கிருஷ்ணர் மன்னிச்சிடுவாரு. நினைச்சு பாருங்க, பல்ராம் கிட்ட மோதினா கிருஷ்ணர் வந்து சாரிப்பா நான் மன்னிக்க மாட்டேன் அப்படி ஒதுங்கினாங்கன்னா நம்ம யாருக்கிட்ட போய் விழ முடியும்? ரைட், சரி கன்வின்ஸ் ஆகுது பண்ண முடியுமா? சோ அதனால வந்து பல்ராம் வந்து எப்பவுமே வந்து ரொம்ப கேர்ஃபுல். இது பயமுறுத்துறதுக்கு சொல்லல, நம்ம எப்படி வேணா பேசலாம் பல்ராம் கிட்ட, அவர் தப்பா எடுக்க மாட்டாரு. ஏன்னா நம்ம எல்லாம் டிவோட்டீஸ். பட் அந்த அசுரிக்கு அவங்க வந்து ரொம்ப பல்ராம் இன்ட்ரடியூஸ் பண்ண மாட்டோம். இப்ப நம்ம கூட கதையெல்லாம் சொல்றோம் இல்லையா, நிறைய பல்ராம் கதைகள் வந்து நான் டிவோட்டீஸ்க்கெல்லாம் ரொம்ப சொல்ல மாட்டோம். ஏன்னா அவங்க திடீர்னு ஏதாவது கிரிட்டிசைஸ் பண்ணாங்க அப்படின்னா அது வந்து நம்மளால எப்படி எப்படி கரெக்ட் பண்றதுன்னே நமக்கு தெரியாது. அதனால வந்து ரொம்ப இன்ட்ரடியூஸ் பண்றச்சே ரொம்ப பர்ஃபெக்டா இன்ட்ரடியூஸ் பண்ணும். ஹரே கிருஷ்ணா. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பல்ராமனுடைய கிரேட்னஸ் இப்பதான் புரியுது மாதாஜி. முன்னாடி ஒரு அவதாரம் தான் அப்படின்னு நினைச்சேன். அண்ட் அவதாரமா இருந்தா கூட பரவாயில்ல, யாருமே கண்டுக்க மாட்டாங்க. போன தடவை கூட எங்க அங்கிள் சொன்னாங்க, பல்ராம் அதெல்லாம் நம்ம கும்பிடுறது இல்ல. எங்க கும்பிடுறது இல்ல, எல்லா இடத்துலயும் பல்ராம். நரசிம்ம அவதாரத்துல கூட பல்ராம் இல்லாம இல்ல, அனந்த சேஷா. நம்ம கும்பிடுறது இல்லைன்னா நம்ம கவனிக்கிறது இல்ல. நம்ம நரசிம்மருக்கு எப்பமாவது தலையில இருக்கிற அனந்த சேஷாவை எடுத்துட்டு பண்ணியிருக்கோமா? எல்லா பிக்சர்லயும் நரசிம்மானா அந்த அனந்த சேஷா இல்லாம நம்ம பார்க்கவே முடியாது. சோ அதனால வந்து அனந்த சேஷா இருந்தே அது இருப்பார். ஹரே கிருஷ்ணா. நரசிம்மா महातेजो मया पाताचादी बागे लोका पाना बाडा बाया. हरे कृष्णा. நரசிம்மாவேசதேஹி மகாதேஜோமய பதஷாடி வாகே லோக பயா படே பய. பகவான் நரசிம்மன் மனோபாவத்தில் கடும் கோபத்துடன் அவர் இருப்பதை கண்ட மக்கள் அவரது கோபத்தின் அச்சத்தினால் வீதிகளில் அங்கும் இங்கும் ஓடினர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நரசிம்மரோட இதை பார்த்து இவங்க தாங்கவே முடியல, அங்க இங்க அலறியாச்சு போறாங்க அப்படின்றத பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட். லோக பயதேஹி பிரபுரா பயஹாயிலா ஸ்ரீவாசா. ஹரே கிருஷ்ணா. யாரெல்லாம் கிளம்பணும் கிளம்பிக்கோங்க. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச். லோக பயதேஹி பிரபுரா பயஹாயிலா ஸ்ரீவாசா கிரஹீதே கியா கடா பாலைலா. ஹரே கிருஷ்ணா. லோக பயதேஹி பிரபுரா பயஹாயிலா ஸ்ரீவாசா Grahita Gaya Kada Bilila. Translation. Seeing the people so afraid, the Lord came to his external sense and thus returned to the house of Srivasa Thakur and threw away the club. Hare Krishna Mataji.
ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த பார்த்துட்டு என்ன ஆச்சுன்னா, அவர் வந்து இமீடியட்டா புரிஞ்சுக்க வருது. ஐயோ! நம்மள பார்த்து பயப்படுறாங்களேன்னு. அவர் வந்து அந்த கடாவ தூக்கி போட்டுடுறாரு. ஹரே கிருஷ்ணா. शिवाचा काही ना प्रभू कार्य विषादा लोक भय पाया मोरा आया अपराधा. ஸ்ரீவாஷா காயே யாரும் படிக்கிறாங்களா மாதாஜி? நீங்க படிங்க மாதாஜி. श्रीवासा कहेन प्रभुरा कारिया विषादा लोका बाया बाया मोरहाया अपराधा. Translation: The Lord became morose and said to Srivasa Thakura, when I have adopted the mood of Lord Narasimhadeva, people were greatly afraid. Therefore, I stopped since causing fear among people in an offense. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ மனுஷங்களை அதாவது ஒருத்தரை பயமுறுத்துறது கூட ரீசன் இருந்தா பயமுறுத்தலாம், பட் சும்மாவே பயமுறுத்துறது தப்பு இல்லையா? ஸோ அவர் சொல்றாரு, நான் வந்து தப்பு பண்ணிட்டேன், அதாவது பயமுறுத்துறது கூட தப்பு, அதனால நான் உடனே நரசிம்ம அவதாரத்தை நான் வித்ட்ரா பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா. श्रीवासा बालिना या तुम्हारा नाना लाया तारा कोटि अपराधा सबाय शया. हरे कृष्ण. हरे कृष्ण माताजी. हरे कृष्णा. श्रीदासा हो बालेना ये तुम्हारा नाम लाया तारा कोटि अपराधा सबाय शया. Srivasa Thakura replied, anyone who takes your holy name vanquishes 10 millions of his offense immediately. Hare Krishna Mataji, thank you very much. பேர் எடுத்தாலே வந்து என்னன்னா, இத்தனை உன் பேர் எடுத்தாலே அவங்க வந்து ரைட் அவ்வளோ அஃபென்ஸ்கள் எல்லாம் போயிடும், ரைட்? அதனால நீ ஒரே பண்ணிக்காத அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. பேசிக்கலி 1 கோடி அஃபென்ஸ் காலி ஆயிடும் அப்படின்னு சொல்றாரு. अपराधा नाही कैला लोकेरा निष्ठारा ये तोमा देखिला तारा चूतीला संसारा. பெருசான்னு பாருங்க பிரபு. ஓ இல்ல 2 லைன்ஸ் ஆச்சு. हरे कृष्ण माताजी. अपराधा नाही कैता लोकेरा निष्ठारा ये तुम्हारा देखिला तारा चितेला सुंदरा samsara. Hare Krishna. There was no offense in appearing as Narasimha Deva. Rather, any man who saw you in that mood was immediately liberated from the bondage of material existence. Thank you very much. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா. ஸோ கிளியரா என்ன சொல்றாங்கன்னா, எந்த அஃபென்ஸுமே இல்லை, இந்த மெட்டீரியல் எக்ஸிஸ்டன்ஸ்ல இருந்து அவங்க விடுபட்டாங்க, ரைட்? அதனால அது நல்லதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அவரு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ நம்ம இதோட பாஸ் பண்ணலாம். அதனால நரசிம்ம அவதாரம் எடுத்தாலும் அது வந்து அஃபென்ஸ்ல வராதுன்றது நம்மளுக்கு சொல்றோம். அவங்களுக்கு தெரியும் கிருஷ்ணருக்கு, பட் நம்மளுக்கு கிளாரிஃபை பண்றாங்க. சரிங்களா? ஸோ நம்ம இதோட நிறுத்திக்கலாம். மாஞ்சா கல்பத ரூபியஸ்ச கிருபா சிந்து ஏவச்ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம. அனந்த கோட்டி வைஷ்ணவ விஜய் ஸ்ரீலா பிரபுபாத் விஜய் நாமாச்சாரியா ஹரிதாஸ் டாக்கூர் விஜய். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம் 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. ஒரு 5 minutes ஸ்லோகா பார்த்துடலாமா மாதாஜி? பார்க்கலாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஆதிலீலை 1.14. पंचतात्वात्मकं कृष्णं भक्तरूप स्वरूपकं भक्तवतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकं. हरे कृष्ण. पंचतत्वात्मकं कृष्णं भक्तरूपं स्वरूपकं भक्तवत्रं भक्तज्ञायं नमामि भक्तशक्तिकं. हरे कृष्ण. हरे कृष्ण. कृष्ण गुरु भक्त सखी अवतार प्रकाशा कृष्ण ए छाया रूपा करेन विलासा. कृष्ण गुरु भक्त शक्ति अवतार प्रकाशा कृष्ण ही छाया रूपी करेन विलासा. कृष्ण एक सर्वाश्रया कृष्ण सर्वधामा कृष्ण शरीर सर्वा कृष्ण एक सर्वाश्रया कृष्ण सर्वधामा कृष्णेरा शरीर सर्वे विश्वेर विश्रामा. कृष्ण एक सर्वश्रया कृष्ण सर्वधामा कृष्ण रे शरीरे सर्व विश्वेरा विश्रामा. कृष्ण एक सर्वाश्रया कृष्ण सर्वधामा कृष्णेरा शरीर सर्वे विश्वेरा विश्रामा. कृष्ण एक सर्वेश्रया कृष्ण सर्वधामा कृष्ण रे शरीरे सर्वे विश्वेरे विश्रामा.
नाम विनु कली काले धर्म नहीं हारा कली काले कैचे आबे कृष्ण अवतारा नाम विनु कली काले धर्म नहीं हारा कली काले कैचे हबे अवतारा राधा कृष्ण एकात्मा दुई देही धारी अन्यून विलसलसा आश्वादानकारी राधा कृष्ण एक आत्मा दोते दारी एक पुण्य विलासी रासा अश्वदानाकारी एकेले ईश्वर कृष्ण हरे सभा भृत्या यारे छे नाचाये से थाय करे नृत्या एक ईश्वर कृष्ण हरे सब नृत्य यारे जैसी करे नित्य एकले ईश्वरे कृष्ण आरा सभा भृत्या यारे ये छे नाचाये से थाय करे नृत्या एक ईश्वर कृष्ण हरे सब नृत्य करे नित्य। हरे कृष्ण चैतन्य रदास मुनि चैतन्य रदासा चैतन्य रदास मुनि तारा दासे रदासा चैतन्य दास मुनि चैतन्य दास मुनि तंडे दसे दासा चैतन्य रदास मुनि चैतन्य रदासा चैतन्य रदास मुनि तारा दासे रदासा चैतन्य दास मुनि चैतन्य दास नाम विनु कली काले नाही आर धर्मा का सर्व मर्म शर नामा ये शास्त्र मर्मा नाम विनु काली काले धर्म सर्व मंत्र सार नामे ये शास्त्र मर्म नाम विनु कली काले नाही आर धर्मा सर्व मंत्र सार नामा ये शास्त्र मर्मा नाम विनु कली काले धर्म सर्व मंत्र सर्व नाम ये शास्त्र मर्म श्री कृष्ण चैतन्य दया कारण विचारा विचारा करीते सिद्ध पाबे चमत्कारा चैतन्य दाई करा विचारा करी देसिते पापी चमत्कारा श्री कृष्ण चैतन्य दया कारण विचारा विचारा करीते सिद्ध पाबे चमत्कारा श्री कृष्ण चैतन्य दया करे हे विचारा करी देसिते पापी चमत्कारा बहु जन्मे करे आदि श्रवण कीर्तना ताभूताना पाबे कृष्ण पद प्रेम दाना बहु जन्म कार्य आदि श्रवण कीर्तन तावताने पाये कृष्ण पदे प्रेम दाना बहु जन्मे करे आदि श्रवण कीर्तना तबे ताना पाये कृष्ण पद प्रेम दाना कार्य आदि श्रवण कीर्तन तावताने पाये कृष्ण पदे प्रेम दाना वैष्णवेर गुणग्रांती ना देखेरा दोषा काया मनो वाक्या करे वैष्णव संतोषा वैष्णवे गुणग्राही नादे काय दोषा काया मानवा के करे वैष्णव संतोषा वैष्णवेर गुणग्रांती न्याय देखे या दोषा काया मन वाक्या करे वैष्णव संतोषा वैष्णवे गुणग्राही नादे काय दशा काय मनो भारत भूमि में आयते मनुष्य जन्म यारा जन्म साटक करिकर पर उपकारा भारत मुनित हल्ला मनुष्य जन्म याना जन्म सातकारी करी कर परोपकारा भारत भूमि ते आयते मनुष्य जन्म यारा जन्म साटक करिकर पर उपकारा भारत भूमित हल्ला मनुष्य जन्म याना जन्म सातकारी करे करो परोपकारा बहु शास्त्रे बहु भाग्ये सिद्ध ब्रह्महाया साध्या साधन श्रेष्ठा नाहय निश्चया
बहुशास्त्रे बहुवाक्या सुते ब्रह्महर्या साध्य साधन श्रेष्ठा नारायण निश्चया निश्चया बहुशास्त्रे बहुवाक्ये सिद्ध ब्रह्महाया साध्या साधन श्रेष्ठा नाहाय निश्चय बहुशास्त्रे बहुवाक्ये सुते ब्रह्महर्या साध्य साधन श्रेष्ठा नारायण निश्चया निश्चया गो आंगे यथा लोमा तथा सहस्रवत्सरा गोव्याधिरौरवा मध्ये पाचे निरंतरा यतलाम यतलोमा तथा सहस्रवत्सरा गो आंगे यथा लोमा तथा सहस्रवत्सरा गोवादिरौरवा मध्ये पाचे निरंतरा गोवांगी यतलोमा तथा सहस्रवत्सरा गोवादिरौरवा मध्ये पाचे निरंतरा हरे कृष्ण वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां वैष्णवेभ्यो नमो नमः अनंत कोटि वैष्णवी जय श्रीला प्रभुपाद की जय नामाचार्य हरिदास ठाकुर की जय हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा மறுபடியும் நம்ம நாளைக்கு